ஒரு காலத்தில் எல்லோரும் விட்டுச் சென்ற ஒரு நகரம் இருந்தது. வீடுகள் காலியாக, பூங்கா அமைதியாக இருந்தது. அங்கே 5 சிறிய பூனைகள் இருந்தன. அவர்களின் பெயர்கள் மியாவ், பூப்பு, சின்னு, குட்டி மற்றும் தம்பி. அவர்கள் அந்த நகரத்தை தங்களுக்கே ஒரு விளையாட்டு நிலம் போல மாற்றிக்கொண்டார்கள். ஒவ்வொரு காலை அவர்கள் பழைய பூங்காவுக்குச் செல்வார்கள். மரக்கிளைகள் மேலே ஏறி பாடுவாள், இது நம்ம ராஜ்யம். பக்கத்து காலியான பேக்கரியில் இன்னும் ரொட்டியின் நல்ல வாசனை இருந்தது. பூப்பு கதவு அருகே கிடந்த சிறு துளிகளை சேகரித்து எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுவார்கள். சின்னு எப்போதும் சொல்வான், யாருக்கும் பசிக்கக்கூடாது. மாலை நேரத்தில் அவர்கள் பழைய ரயில் நிலையத்தில் ஒளிந்து ஒளிந்து விளையாடுவார்கள். காற்று வீசும்போது ரயில் ஊது வரும்போல பூ என்று ஒலி எழுப்பி குட்டி சிரித்து குலுங்குவாள். ரயில் நமக்காகவே வணக்கம் சொல்றது. ஒரு நாள் பெரிய மழை. தம்பி தண்ணீரில் சிக்கிக் கொண்டது. அனைவரும் ஒன்றாக இணைந்து மரத்தடி குடிலில் ஒரு சிறிய குடில் செய்தார்கள். மியாவ் தம்பியை தழுவி, நாம் ஒருவரை ஒருவர் காப்பாத்தினாதான் நகரம் நமக்கு வீடாகும். அந்த இரவு மழையோசையில் எல்லோரும் சேர்ந்து தூங்கினார்கள். அடுத்த நாள் நகரத்திற்கு ஒரு புதிய குடும்பம் வந்தது. நகரத்தின் பரிதாப நிலையைக் கண்டு அதை சுத்தம் செய்ய ஆரம்பித்தார்கள். பூனை நண்பர்கள் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். ஒரு வழியாக நமக்கும் ஒரு குடும்பம் கிடைத்துவிட்டது என்று நினைத்து சந்தோஷமடைந்தார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நகரம் பழைய நிலைக்கு வந்துவிடும் என்று நினைத்து வீட்டின் கூரை மேல் நின்று நகரத்தை பார்க்கிறார்கள்.